ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் GKM பேர்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்மளோட ஸ்மால் கார்னியரோட ஃபுல் டே டயட் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி ஒரு நாளைக்கு என்னென்ன கொடுக்குறோம், எப்படி கொடுக்குறோம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அமுத்திடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா இது ஒரு 8 o'clock டெய்லி என்ன பண்ணுவேன், நான் ஸ்ப்ரவுட்ஸ் வச்சுருவேன் பேர்ட்ஸுக்கு கண்டிப்பாக. ஏன்னா அதில் ப்ரோட்டீன் நிறையா இருக்கனால மார்னிங் நான் ஸ்ப்ரவுட்ஸ் கண்டிப்பாக வச்சுருவேன். இது பார்த்தீங்கன்னா கருப்பு கடலை முளை கட்டி வச்சுருக்கேன். ஏன்னா முளை கட்டி வச்சா இன்னும் நல்லா ப்ரோட்டீன் நிறைய கண்டென்ட் இருக்கும், பேர்ட்ஸும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குன்றதுக்காக முளை கட்டி வச்சுருக்கேன். இதை நான் பேர்ட்ஸ்க்கு கொடுத்து நல்லா பழக்கப்படுத்திருக்கனால பேர்டு வச்சோடனே சாப்பிட வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்மால் கார்னியரும் சாப்பிட வந்துட்டுருக்கு. ஸ்மால் கார்னியர் பார்த்தீங்கன்னா காலால் பிடிச்சிட்டு சாப்பிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அது தெரியும் உங்களுக்கு. மற்ற பேர்ட்ஸ் மாதிரி இல்லாமல் காலால் பிடிச்சிட்டு எது கொடுத்தாலும் சாப்பிடும். அது பார்க்குறதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால நீங்கள் எது கொடுக்குறதா இருந்தாலும் அப்படியே கொடுக்கலாம், கட் பண்ணி போட தேவையில்ல. பேர்ட்ஸ் அதை காலால் பிடிச்சிட்டே சாப்பிட்ரும். இது பார்த்தீங்கன்னா மார்னிங் வச்சுட்டு ஒரு 2 hours எடுத்துடுவேன். அது எந்த அளவுக்கு சாப்பிட்ருக்கோ போதும்னு சொல்லிவிட்டு 2 hours எடுத்துடணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அது பாக்டீரியா ஃபங்கஸ்லாம் ஃபார்ம் ஆகிடும். அதனால் நம்ம அது சாப்பிட்ட வரைக்கும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பிளேட்டை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வச்சிடணும். ப்ரீடிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி கருப்பு கடலை இந்த மாதிரி நல்லா முளைக்கட்டி கொடுத்தோன்னா நம்மளுக்கு ப்ரீடிங் ரிசல்ட்ஸ் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹேட்ச் ஆகிட்ட பிறகும் நம்ம இந்த மாதிரி கொடுத்தோன்னா சிக்ஸ் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே பெருசாகிடும். 45 days நெஸ்ட் அவுட் ஆகி வெளியே வர பேர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 35 days 40 daysலேயே பார்த்தீங்கன்னா நல்ல சைஸ் வெளியே வந்துடும். அந்தளவுக்கு இதில் நிறைய ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்கனால பேர்ட் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வளர்ந்துடும். நம்ம இது கூட வெள்ளைக்கடலை, பச்சை பயிறு, பச்சை பட்டாணி இதெல்லாமே கொடுக்கலாம். இன்றைக்கி நான் பார்த்தீங்கன்னா வெறும் கருப்பு கடலை மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இது நம்ம ஒரு நாளைக்கு மாற்றி கொடுக்கலாம், இல்லை எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஊற வச்சுட்டு அது எல்லாமே ஒன்றாவே வச்சு கொடுக்கலாம். இன்றைக்கி கருப்பு கடலை இருந்தனால நான் கருப்பு கடலை மட்டும் கொடுத்துருக்கேன். நீங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கலந்து கொடுக்கலாம் உங்கள் பேர்ட்ஸுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 o'clock போல் பேர்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸும் வெஜிடபிள்ஸும் கொஞ்சம் கொடுப்பேன். இப்போ இன்றைக்கி என்ன கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா கேரட்டும் கோவாவும் கொடுத்துருக்கேன். பேர்ட்ஸ் இது பார்த்திங்கன்னா டெய்லி ஃப்ரூட்ஸ் கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகும். ஏன்னா நம்ம டெய்லி ஒரு ஃப்ரூட் கண்டிப்பாக இவங்களுக்கு கொடுத்துடணும். மெயினாக பார்த்திங்கன்னா கோவா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, ஆப்பிள் சாப்பிடுவாங்க. பட் டெய்லி ஒரு கோவா கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இப்போ நான் வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் வச்சுருக்கேன். வந்தோடனே பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரூட்ஸை தான் அது சாப்பிடுது. ஏன்னா வெஜிடபிள்ஸோட அதுங்களுக்கு ஃப்ரூட்ஸ் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா டெய்லி நம்ம ஏதாவது ஒரு ஃப்ரூட் கண்டிப்பாக வச்சே ஆகணும். ஏன்னா இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரூட் சாப்பிட்டே இருக்கிறவங்க. ஸோ அதனால் நம்ம கண்டிப்பாக ஒரு ஃப்ரூட் கொடுத்தே ஆகணும். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம 2 hours எடுத்துடணும். ஏன்னா கண்டிப்பாக இதுலேயும் பாக்டீரியா ஃபங்கஸ்லாம் ஃபார்ம் ஆகும். எந்த ஒரு நம்ம சாஃப்ட் ஃபுட் வச்சாலுமே 2 hours கண்டிப்பாக எடுத்துடணும். அது பேர்ட் சாப்பிட்டு இருந்தாலும் சரி சாப்பிட்னாலும் சரி நம்ம 2 hours கண்டிப்பாக எடுத்துடணும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு டைம் எடுக்கும். ஸோ நம்ம டெய்லி வச்சுட்டே வரனால பேர்ட்ஸ் பார்த்திங்கன்னா அப்புறம் நல்லாவே சாப்பிட ஆரம்பிச்சிடும். நம்ம இந்த மாதிரி பேர்ட்ஸ் வாங்கின இடத்துல அவங்க என்ன ஃப்ரூட்ஸ் கொடுத்துருந்தாங்க இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு நம்ம அந்த ஃப்ரூட்ஸ் கொடுக்குறனால நம்ம பேர்ட் பார்த்திங்கன்னா நம்ம இடத்துக்கு சீக்கிரமாகவே அடாப்ட் ஆகிடும், நம்மக்கிட்டேயும் நல்லாவே பழகிடும். அதனால் நம்ம அவங்கக்கிட்ட கேட்டுட்டு நம்ம அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் நம்ம கொடுத்தோன்னா பேர்ட்ஸ் சீக்கிரம் நம்மக்கிட்ட பழகும். வாட்டர் பார்த்திங்கன்னா டெய்லி கம்பல்சரி சேஞ்ச் பண்ணியே ஆகணும். நம்ம டெய்லி ஃப்ரெஷ் வாட்டர் தான் வைக்கணும். ஸ்மால் கார்னியர்ஸ் பார்த்திங்கன்னா ரெகுலராக குளிக்கும். ஸோ அதனால் வாட்டர் நம்ம கண்டிப்பாக மார்னிங் மாற்றியே ஆகணும். அப்புறமா ஈவினிங் ஒரு 4 to 5 அந்த மாதிரி டைமில் நான் என்ன பண்ணுவேன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸ், சஃபோலா சீட்ஸ் அதெல்லாம் பேர்ட்ஸ்க்கு கொடுப்பேன். ஸோ அது ஈவினிங் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி அது உங்களுக்கு. அது ஈவினிங் டைமில் கொடுக்கறனால பேர்ட்ஸ் அதை நல்லாவே சாப்பிடுவாங்க. ஸ்மால் கார்னியர்ஸ் பார்த்திங்கன்னா இது இந்த மாதிரி சீட்ஸ் எடுக்கிறதோட சன்ஃப்ளவர் சீட்ஸ், சஃபோலா தான் அதிகமாக விரும்பி சாப்பிடும். ஸோ பேர்ட்ஸுக்கு நம்ம இதை அதிகமாகவே கொடுக்கலாம். ஏன்னா இவங்களுக்கு நிறையா இந்த சீட்ஸ் தான் சாப்பிடுவாங்க. அதனால் ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி சஃபோலா இல்லைனா சன்ஃப்ளவர் சீட்ஸ் கண்டிப்பாக கொடுக்கலாம். நம்ம டெய்லி இந்த மாதிரி டயட்டை ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம பேர்ட்ஸ் ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம ப்ரீடிங் போட்டாலும் நமக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். சிக்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சைஸில் நமக்கு நல்ல ஹெல்த்தியாகவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.
Bye, friends.